கொரட்டை வர்றதே அது ஒரு நோயா இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஸ்லீப் ஸ்டடி, நைட்டு ஃபுல்லா நம்ம தூங்கும் போது நம்மளோட உடம்புல இருக்கிற எல்லாத்தையும் மெஷர் பண்ணி பார்ப்போம். நோயா இருக்கா இல்லையா அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். கொரட்டை மெயினா ஏன் வருது அப்படின்னா, இங்க மூக்குல இருந்து உள்ள வரைக்கும் மூச்சுக்குள்ளாய் போற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல அடப்பு வரும்போது தான் அது வழியா காத்து போகும்போது ஒரு சத்தத்தை உருவாக்குது. அதான் கொரட்டை. நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா மூக்குல தண்டுவடம் ரொம்ப வளைஞ்சிருக்கலாம், சதை வளர்ந்துருக்கலாம், இல்ல டான்சில், அடினாய்ட் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம், பெரிய தைராய்டு கட்டி போய் மூச்சுக்குள்ளாய் அமுக்கலாம். இதெல்லாம் இருந்தது அப்படின்னா ஆபரேஷன் பண்ணி முற்றிலும் சரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவா இருக்குன்னா உடல் எடை. இந்த உடல் எடை அதிகமா இருக்கிறப்போ இந்த கழுத்து பகுதியில பார்த்தோம்னா நிறைய கொழுப்பு போய் சேர்ந்துருக்கும். அந்த கொழுப்பு போயிட்டு நம்ம மூச்சுக்குள்ளே அமுக்கிறனாலதான் நம்மளுக்கு கொரட்டை வரும். முதல் விஷயம் வெயிட் குறைக்கணும், துருக்கம் வராம தடுக்கும். இதுதான் அதுக்கான வைத்தியம். இது CPAP தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு கொரட்டையிலிருந்து நம்ம முழுவதும் வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறைய இருக்கு.